Assalamu alaikum. Welcome back to another vlog of Bazin. இன்றைக்கி சவுதியில் வேறு லெவலில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வெளியில் வந்திருந்தோம். இன்றைக்கி என்னோடய லாஸ்ட் டே இன் சவுதி அரேபியா. பிகாஸ் நாளைக்கு நான் இந்தியா போக போகிறேன் அக்கார்டிங் டு தி டேட் மென்ஷன்ட். ஸோ ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அஸ்லானுக்கு முடி வெட்டணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருக்கும். ஆனால் டைமே கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி நாளைக்கு அப்படியே போஸ்ட்போன் ஆகிட்டே போச்சு. ஸோ லாஸ்ட் டே நாங்கள் நின்றுருக்கோம். ஸோ இங்கே தரப்புலேயே நாங்கள் யூஸ்வலி போகிற ஒரு அஸ்லானுக்கு ஹேர் கட் பண்ணுற ஒரு பார்பர் ஷாப், ஒரு சலூனுக்கு முன்னாடி நாங்கள் நின்றுருக்கோம். உள்ளே ஒருத்தங்க இருக்கிறதுனால வி ஆர் வெயிட்டிங் ஃபார் தெம். ஸோ அவங்களுக்கு முடித்தோடனே நாங்கள் இப்போ பண்ணிடலாம், அஸ்லானை கூப்பிட்டு போய் ஹேர் கட்லாம் பண்ணிடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் கிளம்பும்போது ஆக்சுவலி மழையே இல்லை, நார்மலாக தான் இருந்தது. லைட்டாக சாண்ட்ஸ்டார்ம் அடிச்சிட்டு இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் மழை ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் இடி என்ன மின்னல் என்ன, ஐயோ வேறு லெவலில் மழை. அதுவும் நாங்கள் பார்பர் ஷாப் முன்னாடி நின்று வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால ஒரே ஒரு ஆள் தான் இருந்தார். அவருக்கு ஹேர் கட்லாம் பண்ணி முடித்தோடனே அஸ்லானை உள்ளே கூப்பிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு லேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நாளைக்கு ஜித்தாலேருந்து எனக்கு ஃப்ளைட். அப்புறம் நாளைக்கு ஜித்தா கிளம்பணும். பேக்கிங் இன்னும் பாக்கியாக இருக்குது. ஸோ வி கெட்டிங் லேட். பார்த்தா அந்த செதுக்கிட்டு இருக்கார் ஒரு அரை மணி நேரமாக. ஐயோ நாங்கள் வெயிட் பண்ணியே டயர்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் மழை வேறு லெவலில் பெஞ்சிட்டு இருந்தது. அண்ட் எவென்ச்சுவலி பவர் கட்டும் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வி ஹேட் டு லீவ் ஃப்ரம் தேர். சரி இன்னும் இங்கே நின்னா சரியாகாதுன்னு வி ஹேட் டு லீவ் ஃப்ரம் தேர். அண்ட் நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு போகிற ஜேர்னி மட்டும் நீங்கள் பாருங்கள், அப்படியே கொஞ்சம் பயங்கரமாகவே இருந்துச்சு. எனக்கு நாளைக்கெல்லாம் ஏதாச்சும் ட்ராவலில் பிரச்சனை ஆகிடுமோன்னெலாம் யோசிக்கிற மாதிரி இருந்தது. ஜஸ்ட் ஒரு 10 minutes ட்ராவல் தான். ஆனால் மழை வேறு லெவல் ஹெவியாக போயிட்டு இருந்தது. அண்ட் இடியும் மின்னலும் ஐயோ ஒரு மாதிரி பயமே ஆக ஆரம்பிச்சிருச்சு. बारिश में गाड़ी चला जाए ना, आज नहीं ऐसा बारिश नहीं, गाड़ी चला दे हवा देखो कैसा मारता है। எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அண்ட் நான் ஊருக்கு போகிறனால
டெய்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஒவ்வொருத்தங்கள ஒவ்வொரு நாள் இப்படி மீட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி முஸ்ஃபி வந்திருக்கா, ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தா சாப்பிட்றதுக்கு. ஏன்னா 2-3 டேஸாக நான் கிச்சனில் எதுவுமே பண்ணுறதில்ல, ஜஸ்ட் அஸ்லானுக்கு தேவையானது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலே இந்த மாதிரி போய் சாப்பிட்றது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் டின்னர் பண்ணி கொடுக்குறது, இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த டைம் முஸ்ஃபி வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டா. ஸோ உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ திஸ் இஸ் லாஸ்ட் டின்னர் டுகெதர். வீட்டுக்கு வந்து பேக்கிங் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு மட்டும் பாக்கி இருக்குது. ஜஸ்ட்டு அந்த வாஷ் பண்ண க்ளோத்ஸ் எல்லாம் வைக்க வேண்டியதாக இருந்தது. அதர்வைஸ் எவ்ரி திங் வாஸ் ரெடி. அண்ட் நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா லாஸ்ட் டின்னர் அதுக்கப்புறம் ஊருக்கு போய் ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வரும். எல்லாத்தோட டைமிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா. ஸோ வி ஆர் ஹேவிங் ஃபன் ஹியர். அண்ட் குட்டீஸ் எல்லாம் பாய் பாய் சொல்லிக்கிட்டாங்க. ஏன்னா நல்லா எல்லோரும் செட் ஆயாச்சு. இன்ஃபேக்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அஸ்லானுக்கு சேர்ந்துட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் லைக் ஃபேமிலி. ஸோ நல்லா ஜெல் ஆகிட்டாங்க குட்டீஸ் எல்லாம். ஸோ ஹோப்ஃபுல்லி வில் கெட் டு மீட் எவ்ரிபடி நெக்ஸ்ட் டைம். பொண்ணியா எங்க பண்ண மாமி ஊருக்கு போற பாய் சொல்லு. கால் பண்ணதுக்கு வாங்க சொல்லு. நான் ஊருக்கு போனப்போ நீங்க வாங்க சொல்லு. ஸோ எஸ், இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ இதுக்கு மேலே வர வீடியோஸ் வந்து இந்தியாவோட வீடியோஸும் கலந்து வரும். ஏன்னா சவுதியிலையும் நிறைய வீடியோஸ் இருக்குது, விலாக்ஸ் இருக்குது. என்னால் கண்டினியூவாக அப் டு டேட்டாக போட முடியல, கொஞ்சம் முன்ன பின்ன டைமிங் ஆகும். ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் வீடியோஸ்லலாம் டேட்டோட மென்ஷன் பண்ணுறேன், ஸோ தட் யூ டோன்ட் கெட் கன்ஃபியூஸ்ட். ஸோ ட்ராவல் விலாக்ஸ், இந்தியாவில் இருக்கிற விலாக்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ ஸ்டே அப்டேட்டட், ஸ்டே கனெக்டட். அண்ட் நீங்கள் புது வியூவராக இருந்தால் கண்டிப்பாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எஸ், வில் மீட் யூ இன் another video. Allah Hafiz.